வளையலுக்கு கை கொடுத்தா கொலுசுக்கு தாங்கால் கொடுத்தா முந்தான சேலையத்தான் மாரோட கட்டிக்கிட்டா அவன் சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் நீ பாட்டுக்கு லிப்பு மட்டும் கொடுக்குற போடா போய் நிறுத்துறா ஒருத்தனுக்கு கை கொடுத்தா ஒருத்தனுக்கு கால் கொடுத்தா ஒருத்தனுக்கு மாரோட கட்டிக்கிட்டா பொங்கல் ஓ இடுப்பில் உள்ள மடிப்பு என்ன கசக்கி போடுது உங்க பார்வை என்ன ஆழமா யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு அடி பாப்பா உன்னை பார்த்தா கண்ணு கபடி ஆடுது அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவில் ஒரு கலவரமே வந்தால் வரும். ஐயோ உன் கண்கள் ஐயோ உன் கண்கள் கண்ட நேர வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க வீட்டுக்குள்ள அட்டன் டைம்ல 5 சாவு உண்டா மாதிரி இன்னும் குத்து குத்துறாளுங்கன்னு தேவதை யார் இந்த தேவதை யார் இந்த தேவதை ஏன்டா காட்டி அன்னைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு இந்த பெண் போல ஒன்றை எடுத்து தேனில் நனைத்து கையப்பமிடுவேனும் ஐயோ ராமா என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் ஒன்னு தெரியாது கெட்ட பையன் நீதா எல்லாம் தெரிஞ்ச நல்ல பொண்ணு நான் நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம் சொல்லி தரவா சொல்லி தரவா சொல்லி தரவா ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா அம்மா விளையாட்ட விளையாடி சம்சாரம் அழகான மின்சாரம் நான் தொட்டா மட்டும்தான் ஆகாது சேதாரம் அந்த மருதாணி கடனாக சார் இவ்வளவு பெரிய திறமைய வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஊருக்குள்ள உங்களால எப்படி சார் இருக்க முடியுது கண்ட சீத்தாண்டி மண்ண உன்னை நினைச்சுதான் இப்ப பாட்டு ஆடுவேன் வெறும் 4 மூமெண்ட கத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி இவன் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான் பட் நான் என் எண்ணங்களை நான் சொல்லாமல் நீ இந்நேரம் கண்டுபிடு. எங்க போன நீ தெரியலையே அட போறம்போக்கு பையா போற இடம் தெரியாமலா சுத்தி நிக்கிற நீ செட்டான் பூ வழிக்க வரேன்
என் செந்தாமரை கை சேரும் வரை நான் நின்றேனே தூக்கம் கெட்டு. உன் ஆசை கொட்டாயா வாச்சால என்னோடைய மனச தொட்டாயா அல்லே கால்வா நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே, நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமைக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன ஐயோ கொஞ்சம் விட்டாயா சோஜாவா படுத்துக்குவேன் ஓம் மடியில சாஞ்சு சும்மா வாட்ட சேலக்கட்டா குருவிகள் நீங்க கூட வாங்க ஒரு சீர்சனத்தை எனக்கு ஆக எடுத்து வந்து தாங்க. சூப்பர் ஃபிகர். நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம். மீனு பிடிக்க வந்தா ஆத்துல இந்த ஆறா மீன் மாட்டுக்குச்சு சேத்துல. இப்பா இது டாடா ஸ்டீரா பவர் ஸ்டேரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா. முடிவு பண்ணிட்டேன் மாமா. என்னன்னு வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் நான் தான் ஏற்பாடு பண்ணணும். வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை செய்து பெண் உருவாய் கிச்சு கிச்சு எண்ணத்துல ஏதேதோ ஏக்கங்கள் என்னை கொல்லுதே. பாய பிறந்த மணி அங்கேயே பாத்துக்கிட்டா அழகுடா. அழகுதான் யாரு இல்லைனா ஆனா தண்ணிக்குள்ள மிதக்கும் படகான எப்ப புள்ள கரசேம. டேய் என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற. திண்டுக்கல் ரீட்டா தானே அப்புறமா பேசு. நீ ஒரு தடவை கூட என்ன சவுண்ட் கொடுத்து அடிக்கிறேன் பாரு. என்ன ஒரே ஒரு தடவை ப்ளீஸ். வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா செய்வா எனக்கு. பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு 2 கண்ணு பத்தாதுடா, 2 கண்ணு பத்தாதுடா. இதும் புல்லுக்கு அறுக்க தெரியுமா குழந்தை குமரினா ஆமா 1000 மீனு தாக்கோ. டேய் செம்ம பிகரா இருக்குடா. காலேஜ் முடிச்சிட்டு வேலை தேடிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஊரை எதுக்கு ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவங்களே மெல்ட் பண்ணி ஒத்துக்கிட்டாங்கல்ல. பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா. ஐயோ அப்பா. நீங்க என்ன பண்றீங்க? திடீர்னு கேட்டா என்ன சொல்றது? ஆமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க முகத்தை பார்க்காமே சொல்றேன் மேடம், எதிர்காலத்துல நீங்க ஒரு பெரிய சிம்ரானாவும் ஜோதியாவும் வருவீங்க. இது சத்தியம். I say, hey.